திண்டுக்கல்குள்ளே வந்து போகாமல் பைபாஸ்லேயே நம்ம பழனி ரோடை பிடிச்சி முத்தனம்பட்டி போய் அங்கேருந்து நம்ம வந்து பன்றிமலை போக போகிறோம். நீங்கள் மற்ற எந்த ரூட் எடுத்தாலுமே உங்களுக்கு 70 கிலோமீட்டர் 65 கிலோமீட்டர் வந்துடும். பட் இந்த ரூட்டை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா திண்டுக்கல்லேருந்து உங்களுக்கு ஒரு 56 கிலோமீட்டர் வரும். ஹில்ஸ் ரைடுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவே இருக்கும். நாங்கள் திண்டுக்கல்லில் தான் இருக்கோம், ஆனால் நாங்கள் இது வரைக்கும் பன்றிமலை வந்ததே கிடையாது. ஸோ இந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்க வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். அமைதிச்சோலை இங்கே வந்து ஃபால்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது பார்ப்போம் எங்கே இருக்குன்னு. மேலேயா பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த அமைதிச்சோலையை நோக்கி ஒரு பயணம். வந்த ஞாபகமே இல்லையா உனக்கு? இப்படியே பேரகேட்ஸ் மாதிரி மேலே ஏறுவான். பேரகேட்ஸ் மாதிரி வலிக்கு விழுந்தவனா உள்ளே வருவான். இதுதான் ரொம்ப த்ரில்லிங்கான இடம். கத்திர சொல்லாம் கேட்டுங்களா? பெரிய பசங்க ஏதோ கேட்டுக்கிறேன். அதனால ரெண்டே போய் கலந்து போகுது. அதுதான் அதுலேருந்து ஒன்று வந்து இதுலேருந்து வர்ற தண்ணி அந்த பக்கம் இருந்து வர்ற தண்ணி கலந்து வந்து கீழே சர்க்கிளாக இருக்குது, பார்த்து வா. நார்த்தங்கா எனக்கு என்ன ஒரே நினைக்கிறேன். மதியம் எங்கே சாப்பிடுவோம்? என்ன கடையெல்லாம் இல்லை. நல்லா செங்குத்தான பாதை, நல்லா மூச்சு வாங்குது. எதுவும் பண்ணல. அப்படி பண்ணால் டக்குன்னு ரிலாக்ஸ் ஆயிடுவோம். அதுக்காண்டி அப்படியே கீழே விட்டு அப்படியே மூச்சு தொட்டு போகிறேன். இது என்ன பழம் மச்சி? அத்திப்பழம். அத்திமரம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுடா. அது சாதா அத்தி மலை அத்திப்பழம் பெருசாக இருக்குது. சும்மா சொல்லுவோம். இறந்து போகணும். விஷக்காயா இருக்க போதுன்னு அவனுக்கு பிடிங்க வாயில் வச்சு விடு. என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். விஷமாக இருந்தால் டக்குன்னு ஆஸ்பத்திரியில் சொல்.
அதை குச்சி ஏறா பார்த்தா கீழே இருக்குமே விழுந்தது இருந்தா சாப்பிட்ற பழமாக இருந்தால் எல்லாம் பிடிங்கி சாப்பிட்டுருப்பாங்க. நம்ம மேலே போகிறோமா கீழே போகிறோமா? மேலே தான் போகணும். நான் ஏறவே இல்லை, கீழே போகலான்ற. இல்லை மேலேயா இல்லை கீழேயா அப்படி கேட்டேன். டயர்டாயிருச்சு கீழே போயிட்டு வந்தது. எல்லாரும் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் இருக்குமா. நல்லா இருந்தது. ஸோ வெயில் அடிக்குது, இருந்தாலுமே அந்த கிளைமேட் வந்து நல்லா சில்லுன்னு இருக்குது. கொடைக்கானலேருந்து மன்னவனூர் போகிற ரூட் எப்படி இருக்குமோ அந்த கிளைமேட் எப்படி இருக்குமோ அது இங்கே இருக்குது. இங்கே பலாப்பழம் மிளகு நிறையா இருக்குது. மெயின் வந்து மிளகு தான். இல்லை அவங்க ஏன் அப்படியே துவைக்கிறாங்க. ரோட்டில் தண்ணி போயிட்டுருக்குல்ல, அதிலே வந்து துவைச்சிட்டு இருக்காங்க. இங்கே தண்ணி வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா வந்து தண்ணியோட சத்தம் வந்து கேட்டுகிட்டே இருக்குது. ஆக்சுவலாக நல்லா பனி இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மூக்கெல்லாம் சுறுசுறுன்னு இருக்குது. கண்ணில் லேசாக அப்படியே ஒரு மாதிரி இருக்குல்ல, எரிச்சலாம். லொக்கேஷன்லாம் பெருசாக கிடையாது, பட் இந்த வியூ பாயிண்ட்டு கிளைமேட்டு கண்டிப்பாக அதுக்காகவே இங்கே பன்றிமலைக்கு நீங்கள் வரலாம். நான் வந்து பன்றிமலையை பற்றி சொல்கிறத விட நீங்கள் இங்கே வந்து ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு அதோட அனுபவம் சரி புதுசாகவே இருக்கும். வாட்ச் டவர் அங்கே ஒன்று இருக்கு. வியூ பாயிண்டே இருக்காங்கண்ணா. அந்த கட்டியிருக்காங்க இவர் மேலே வெள்ளை கலரில். ஓ அப்போ அதான் அங்கேயே கட்டியிருக்காங்களா? இல்லை அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட்டே வச்சுருக்காங்க, பட் அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் நினைக்கிறேன். தைப்பூசம் நேரனால வந்து இந்த பழனி பாத யாத்திரைக்கு போகிறவங்க வந்து நிறையா போயிட்டுருக்காங்க. அதனால் வந்து டிராஃபிக் வந்து கொஞ்சம் நிறையாவே இருக்குது. இப்போ நம்ம பன்றிமலை போயிட்டு ஆடலூர் வழியாக வந்து ஒட்டஞ்சத்திரம் இறங்கி இப்போ ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து திண்டுக்கல் போயிட்டுருக்கோம். ஏறினது ஒரு ரூட்டு, இறங்கி இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது இன்னொரு ரூட்டு. ஸோ பன்றிமலைக்கு வந்து நிறைய ரூட் இருக்குங்க, 2 ரூட்டு தான் இல்லை.